Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் சூப்பரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம angles, mathematics angles தான் பத்தி பார்க்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் 5th படிக்கிறேன். அதனால 5thல எடுத்தது நான் அப்படியே உங்களுக்கு சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் இது பேரு தான் protractor, ஓகேங்களா? இது protractor. இதை வச்சு தான் நம்ம angles-ல கண்டுபிடிக்க முடியும், ஓகேங்களா? இதில் என்ன அப்படி எக்ஸாக்டாக சொல்ல முடியாது நம்மளால். அதனால் இது எப்படி வைக்கணும்னா, இப்போ ஏதோ ஒரு ஆங்கிள்னா ஃபஸ்ட் நம்மக்கிட்ட எத்தனை ஆங்கிள்னால் இங்கே பாருங்கள். ஃபஸ்ட் ஆங்கிள் இப்போ இது பார்த்திங்கன்னா ரைட் ஆங்கிள்னால் நத்திங் பட் 90 இருக்குல்ல, 90 தான் நடுவில் இருக்குது பாருங்கள். 90 நடுவில் இருக்கா, அதுதான் ரைட் ஆங்கிள்னு சொல்லுவாங்க, இல்லைங்களா? இது இங்கே வச்சுட்டு கரெக்டாக வச்சுக்கணும். இந்த இடத்துல லைன் போகுதுல்ல, இந்த லைனோடு சேர்த்து இதை வைக்கணும். நடுவில் இந்த லைன் போகிற மாதிரி வைக்கணும். வச்சா கரெக்டில் 90 டிகிரி வருதா? இது பேர் ரைட் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. இது பேர் ரைட் ஆங்கிள். ஓகே, நம்ம இப்போ ரைட் ஆங்கிள் எழுதியாச்சு. நம்ம இந்த ஆங்கிள் அடுத்தது கடைசியில் பார்க்கலாம், அப்போதான் இது புரியும். இப்போ நம்ம செகண்ட் ஆங்கிள் போகலாம். செகண்ட் ஆங்கிள் அதே மாதிரி தான். இந்த எட்ஜு முனையாக இருக்குல்ல, முனையில் தான் வைக்கணும். இப்படி தான் வைக்கணும். எப்போவுமே வச்சுட்டு கரெக்டாக வைக்கோங்க. இப்படி இருக்கணும், ஓகேங்களா? இந்த லைனில் இது வருதில்ல, இது இந்த லைனில் இருக்கணும், ஓகேங்களா? இந்த லைனில் இருக்கணும். எந்த ஆங்கிள்ஸ்னாலும் அது அப்படி தான் இருக்கணும், மாறக்கூடாது. பார்த்து வச்சுக்கோங்க. வைக்கிறதுல தான் நமக்கு ஆங்கிள்ஸே இருக்குது, ஓகேங்களா? இப்போ இது பார்த்திங்கன்னா இங்கே வருது பாருங்கள். இது எப்படி நம்ம இது கண்டுபிடிக்கிறதுனா, இது பேர் அக்யூட் ஆங்கிள். அதாவது அக்யூட் ஆங்கிள்னால் நத்திங் பட் 90 டிகிரி இருக்குல்ல, அதுக்கு 90 டிகிரிக்கு இப்படி உள்ளே வருதுல்ல, இது பேர் தான் லெஸ் தென் 90 டிகிரி. இதுக்குள்ளே என்னெல்லாம் வருதோ, என்ன நம்பர் வருதோ அது பேர் எல்லாமே அக்யூட் ஆங்கிள் தான். உங்களுக்கு வெரி சிம்பிள், நல்லா புரியும்னு நினைக்கிறேன். புரியலினா இன்னொரு டைம் சொல்கிறேன். இந்த சைடு இப்படி வந்தால் அது பேர் அக்யூட் ஆங்கிள் தான், அதாவது லெஸ் தென் 90 டிகிரி, ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம 90 டிகிரின்னு எழுதிக்கலாம். ஓகே, இது பேர் 90 டிகிரி ரைட் ஆங்கிள். அதே சமயம் இது பார்த்திங்கன்னா அக்யூட் ஆங்கிள் எழுதிக்கலாம். அக்யூட் ஆங்கிள், ஓகேங்களா? எழுதியாச்சு. நம்ம இப்போ 90 டிகிரி லெஸ் தென் 90 டிகிரி, இது பேர் அக்யூட் ஆங்கிள். ஈஸி, வெரி சிம்பிள் தான். நம்ம இது எப்போ எங்களுக்கு ஸ்கூலில் எடுத்தது இப்போ தான் எடுக்க ஆரம்பித்தாங்க, எடுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ வேறு லெசன் போயிட்டாங்க. அதனால தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். இது அப்படி தான் வைக்கணும். இந்த லைனுக்கு கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்களா? சாரி வச்சிட்டிங்களா? அப்படி வச்ச உடனே இப்படி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? கரெக்டாக வச்சுக்கணும். இது எப்படின்னா, இது இந்த சைடு இப்படி வருதில்ல, இது பேர் நத்திங் பட் அப்ஸ்டியூட் ஆங்கிள், ஓகேங்களா? அப்படி அப்ஸ்டியூட் ஆங்கிள், ஓகேங்களா? அப்ஸ்டியூட் ஆங்கிள் தான் இது பேர், அப்ஸ்டியூட் ஆங்கிள், ஓகேங்களா? இது எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ஸ்டியூட்னா எப்படி? அதே சமயம் இப்படி இது லெஸ் தேன் 90 டிகிரி வந்ததுன்னா ரைட் ஆங்கிள் 90 டிகிரி அப்படின்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? இது வேணாலும் உங்கள் விருப்பம் தான். இருங்க ஒரே செகண்டா. ஓகே, ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணேன். இது இந்த கீழே இப்படி வருதில்ல, இது வந்தாலே லெஸ் தேன் 90 டிகிரி. இப்படி வந்ததுன்னா மோர் தென் 90 டிகிரி, மோர் தென் இதுலேருந்து இது வரைக்கும் வந்ததுனாலே அது பேர் அப்ஸ்டியூட் ஆங்கிள் தான். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். அதனால் அப்ஸ்டியூட் ஆங்கிள் இது பேர், அதாவது மோர் தென் 90 டிகிரி, ஓகேங்களா? இங்கே இதெல்லாம் ஓகேங்களா? நம்ம எழுதியாச்சு. இப்போ நம்ம இதே தான் எழுதி வச்சுருக்கேன் இங்கே. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அதே தான், யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இப்போ இங்கே இருக்குது பாருங்கள். இது என்னடா லைன் இப்படி இருக்குது? இருங்க ஒரே செகண்ட். இது என்ன லைன் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஸ்ட்ரெயிட் ஆங்கிள், ஓகேங்களா?
ஸ்ட்ரெயிட் ஆங்கிள்ஸ் நத்திங் பட் இப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே வரும். இங்கே பாருங்கள் காமிக்க காம்ப்ளெக்ஸில் உங்களுக்கு தெரியும், நேராக கோடு போடுற மாதிரி தான், அவ்வளோதான். இதை ஸ்ட்ரெயிட் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது வந்து 180 டிகிரி இப்படி வந்தாலே அது ஸ்ட்ரெயிட் ஆங்கிள் 180 டிகிரி. காம்பஸ் இப்படி தானே இருக்குது, அது ஸ்ட்ரெயிட்டு. ஓகேங்களா, இது பேர் ஸ்ட்ரெயிட் ஆங்கிள் 180 டிகிரி. நம்ம இங்கே எழுதலாம். ஓகேங்களா, நம்ம இப்போ எழுதியாச்சு. இது வந்து 180 டிகிரி. ஓகேங்களா, 180 டிகிரி. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மொத்தமாக பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. இப்போ நம்ம கடைசியாக கடைசியாக இல்லை, இதுக்கப்புறம் ஒன்று இருக்குது, அதை நான் எழுதலை, ரவுண்டு போட்டுக்காங்க. இது இருக்குல்ல, இது எப்படி ப்ரொட்ராக்டர்லாம் பார்க்குறது, நான் எப்படி குழப்புவீங்க. ப்ரொட்ராக்டரில் பார்க்க முடியாது. இப்படி இப்படி பார்க்க முடியாது. இது பார்த்திங்கன்னா மோர் தென் 180 டிகிரி. ஓகேங்களா, இது இருக்குல்ல, அதே தான் இப்படி வந்து இப்படி வந்திருக்கு, அதுதான் மோர் தென் 180 டிகிரி. ஓகேங்களா, இப்போ ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணிக்கிறேன், இருங்க, சாரி. இப்போ வந்து 180 டிகிரி, இது பேர் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆங்கிள். ஓகேங்களா, இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆங்கிள். ஓகே, இது நம்ம எழுதியாச்சு. இப்போது இது ரிஃப்ளெக்டர் ஆங்கிள்னால் மோர் தென் 180 டிகிரி. ஓகேங்களா, இப்போ நம்ம பார்க்க போகிறது இது பேர் தான் கம்ப்ளீட் ஆங்கிள். இது பேர் கம்ப்ளீட் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட் ஆங்கிள் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டுன்னு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் எப்படின்னா இதுதான் கம்ப்ளீட் ஆங்கிள்ங்கிறது. கம்ப்ளீட் ஆங்கிள் என்னடா ரவுண்டு போட்டு காமிக்கிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. கம்ப்ளீட் ஆங்கிள்னால் என்னென்னா 360 டிகிரி. ஓகேங்களா, 360 டிகிரி தெரியும். ரவுண்டாக வட்டமாக வந்ததுனாலே அது பேர் 360 டிகிரின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா, வட்டமாக நீங்கள் இப்படி போட்டுக்கலாம். இப்படி வந்து இப்படி வர்றோம், இப்படி வரும், இப்படி வந்தால் இப்படி அப்படியே கிறுக்கலாலே. ஆனால் வட்டமாக இருக்கான்னு தான் பார்க்கணும். அப்படி வட்டமாக இருந்தால்னா அது இதுதான் 160 டிகிரி. பேர் என்ன 360 டிகிரி, சாரி 360 டிகிரி தான். இந்த ப்ரொட்ராக்டரில் எனக்கு 5th எடுத்ததை நான் உங்கள்கிட்ட சொல்லி தந்திருக்கேன். ஸோ மறக்காமல் வேதஸ் vlog சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ என் கார்டு வரும், பார்த்துட்டு வாங்க. ஸோ கைஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய். Until then, stay tuned. Bye. Thank you.